Hi students, this is Alex here. Exercise 5.2, question number 5. Identify the type of conic. This is the first part. That is center, foci, vertices and directrices. So, we identify the conditions. Actually, the equation is the same as the ellipse, hyperbola. But, we have to identify the condition. This is the condition. Suppose, we have a conic equation. This is A, x square coefficient. Then B, x, y. Then C, y square. So, A, B, C is coefficient of x square, x, y term and y square term. In the condition we use, whether it is equal to 0 or less than 0 or greater than 0, we check what type of conic we identify. First subdivision, x square coefficient A, that is 1 by 25. X square is 1 by 25. Now, if x square by 25, that is actually 1 by 25 into x square. Now, this is ax square. Mari. A, x square. This is the okay, a is the that is xy term. B is 0. C is 1 by 9. Now, b square minus 4ac. B square minus 4ac. B square 0 minus 4 into A into C. The values la namakku vena idu mottama less than 0 nu varum ena negative illaya adanal idu vandu ellipse abindrathu therinju poichu. So therefore the conic is an ellipse, it is ellipse abindrathu therinjiruchu. So first part complete panniyaachu. Ipo nama center, foci, vertices and directrices kandupidikkanum. Now, in the ellipse equation, a square, this is a general form. In comparison, we have a square, b square. This is a general form. X square by a square plus y square by b square equal to 1. In the comparison, a square equal to 25, b square equal to 9. Now, we have a and b. So, a is 5, b is 3. இப்போ நமக்கு என்னலாம் கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் சென்டர் அப்புறம் ஃபோகை. சோ இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மோட சென்டர் பாத்தீங்க அப்படினா பை ஃபார்முலா 0,0. அப்ப இங்க வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் சென்டர்ன்றது 0,0 தான் வரும். அடுத்து ஃபோகை. ஃபோகை வந்து பை ஃபார்முலா பிளஸ் ஆர் மைனஸ் AE, 0. Now, we have 4k and e. That is b square formula. Use b square is equal to a square into 1 minus e square. This is the formula. A square and b square. So, 9 equal to 25 into 1 minus e square. So, 9 by 25 equal to 1 minus e square. So, e square is equal to 1 minus 9 by 25. LCM is 25 minus 9. Now 16 by 25. E square 16 by 25 is E is 4 by 5. Now A into E is the value of E. A value 5 is 4 by 5. Now total AE equal to 5 by 4. Now in this case, the 4K formula is AE value substitute. Now 4k plus or minus 4,0. So second part completed. Third is vertices and directrices. So vertices ketirukanga, vertices vandu romba easy ena idoda formula vandu formula inge eludira value inge potren. Vertices vandu plus or minus a, 0. A da namakku 5 appdi theriyum illaya. So appo inga edathula vandu plus or minus 5,0. அடுத்தது directrices. Directrices வந்து x is equal to plus or minus a by e the formula. அப்ப இங்க வந்து x is equal to plus or minus a by e. E வந்து 4 by 5. அப்ப என்ன ஆகும், இது வந்து மேல வந்துரும். X is equal to plus or minus 25 by 4. Next, we have subdivision 2. Subdivision 2, we have A and C,
b vandu 0 a vandu 1 by 3 b vandu 0 c vandu 1 by 10 இதே மாதிரி b square minus 4ac ல சப்ஸ்டிட் பண்ணும்போது 0 minus 4 into 1 by 3 into 1 by 10 அப்படினு வரும் which is less than 0 அப்ப அந்த கோணிக் வந்து therefore it is ellipse அப்படினு தெரிஞ்சிருச்சு இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன் பாருங்க y ஸ்கொயருக்கு கீழ இருக்க டம் பெரிய டம்மா இருக்கனால நம்ம அத தான் a ஸ்கொயர் அப்படினு எடுக்கணும் சோ நம்ம இதோட ஜெனரல் ஃபார்ம் எழுதும் போது x ஸ்கொயர் / b ஸ்கொயர் + y ஸ்கொயர் / a ஸ்கொயர் = 1 அப்படினு போட்டுருவோம் இதோட டயகிராம் பாத்தீங்கன்னா நம்ம x ஆக்சிஸ் y ஆக்சிஸ் போட்டுட்டு இந்த எலிப்ஸ் வந்து இந்த ஷேப்ல இருக்கும் இப்படி இருக்கும் ஏன்னா y க்கு கீழ இருக்க நம்பர் கிரேட்டரா இருக்கு நம்ம அதை தான் a னு எடுத்துக்கோம் சோ பை கம்பரிசன் x ஸ்கொயர் / b ஸ்கொயர் இல்லையா அப்ப b ஸ்கொயர் = 3 அதே மாதிரி a ஸ்கொயர் = 10 சோ a ஸ்கொயர் அண்ட் b ஸ்கொயர் எழுதியாச்சு இதுல இருந்து நம்ம ab கண்டுபிடிக்கணும் சோ b வந்து √3 a வந்து √10 e கண்டுபிடிக்கணும் b ஸ்கொயர் = a ஸ்கொயர் * 1 - e ஸ்கொயர் அப்படிங்கிறது ஃபார்முலா இப்போ இங்க a ஸ்கொயர் b ஸ்கொயர் சப்ஸ்டிட் பண்ணும்போது b ஸ்கொயர் 3 a ஸ்கொயர் வந்து 10 into 1 minus e square so the 3 by 10 equal to 1 minus e square அப்படினு வரும் e square இந்த பக்கம் வந்துரும் 3 by 10 இந்த பக்கம் வந்துரும் so e square is equal to 1 minus 3 by 10 lcm எடுக்கணும் அப்ப வந்து 10 minus 3 அப்படினு அப்ப e square is equal to 7 by 10 அப்படினு வரும் eன்றது root of 7 by 10 அப்படினு வரும் அப்ப நம்ம ae கண்டுபிடிக்கலாம் ae அப்படின்றது a வந்து root 10 இது வந்து root 7 by root 10 இது நம்ம தனித்தனி ரூட்டா போட்டோம்னா root 10 கட் ஆயிடும் root 7 மட்டும் இருக்கும் இப்போ நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணி டைரக்டாவே சென்டர் எழுதலாம் சோ ஃபர்ஸ்ட் சென்டர் வந்து ஆரிஜின் 0,0 அடுத்து ஃபோகை ஃபோகை அப்படின்றது வந்து 0, plus or minus ae அப்படினு வரணும் ஏன்னா இது இந்த பக்கம் இருக்கு சோ இங்க ஒரு ஃபோக்கஸ் இங்க ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் சோ ரெண்டு ஃபோகை அப்ப இதோட ஆன்சர் வந்து 0, plus or minus root 7 அப்படினு வரும் ae வந்து root 7 கண்டுபிடிச்சிருக்கோம் அடுத்து வெர்டிசஸ் வெர்டிசஸ் வந்து 0, plus or minus a அப்படினு வரும் a வந்து எவ்வளவு root 10 அப்ப இது வந்து 0, plus or minus root 10 அப்படினு வரும் சோ ரூட் 10 அப்படின்றது இங்க டயகிராம்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வெர்டெக்ஸ் அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு வெர்டெக்ஸ் ஏ அண்ட் ஏ டேஷ் அடுத்தது டைரக்ட்ரிக்ஸ் டைரக்ட்ரிக்ஸ் அப்படின்றது வந்து நம்ம டயகிராம்ல எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு சாரி இங்க வந்து ஒய் இஸ் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ அப்படின்னு வரும் சோ இந்த இடத்துல வரும் நான் ஈக்குவேஷன் எழுதிடுறேன் இங்க ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏ பை இ இந்த ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ பை இ So, equation of directrix on the y equal to plus or minus a by e. So, y is equal to plus or minus a on the root 10, e on the root 7 by root 10. So, in the root 10, numerator on the receipt, root 10 into root 10 on the 10 naidu. Plus or minus 10 by root 7. Subdivision 3 paranga. நமக்கு x square by 25 இருக்கு minus y square by 144 equal to 1 அப்படி இருக்கு இதுல இருந்து நம்ம a b and c எடுக்கணும் so a b and c எடுக்கும்போது a ஓட வேல்யூ 1 by 25 b வந்து எனிவே 0 ஏன்னா x y டம் கிடையாது c வந்து minus 1 by 144 இப்போ நம்ம b square minus 4ac இதில் சப்ஸ்டிட் பண்ணும்போது 0 minus 4 into 1 by 25 into minus 1 by 144 இப்போ இது ரெண்டு நெகட்டிவ் சேர்த்து பாசிட்டிவ் ஆயிடும் அப்ப இது வந்து கிரேட்டர் தென் 0 அப்படினு வந்துரும் சோ இது கிரேட்டர் தென் 0 அப்படினா நம்மளோட கண்டிஷன் பாத்தீங்கன்னா இங்க இருக்கு கிரேட்டர் தென் 0 அப்படின்றது இது வந்து ஹைப்பர்போலா தேர்ஃபோர் இட் இஸ் ஹைப்பர்போலா
இப்ப இதோட ஜெனரல் ஈக்குவேஷன் எழுதணும். இது y ஸ்கொயர் வந்து நெகட்டிவ் x ஸ்கொயர் பாசிட்டிவ். அப்ப நம்ம வந்து x ஸ்கொயர் பை a ஸ்கொயர் மைனஸ் y ஸ்கொயர் பை b ஸ்கொயர் ஈக்குவல் டு 1 அப்படின்றது ஜெனரல் ஃபார்முலா எழுதிடுவோம். இதோட சென்டர் வந்து 0,0, இதோட ஃபோகை பிளஸ் ஆர் மைனஸ் ae,0, இதோட வெர்டிசஸ் பிளஸ் ஆர் மைனஸ் a,0, அண்ட் இதோட ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ். ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ் வந்து x இஸ் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ. இப்போ நம்மளோட ஈக்குவேஷனில் 25 and 144 இருக்கு. அப்போ ஏ ஸ்கொயர் வந்து 25, ஏ ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 25, பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 144. இதில் வந்து ஏ வந்து 5, பி வந்து 12. இப்போ நம்ம ஹைப்பர்போலாவுக்கு பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் இன்டூ இ ஸ்கொயர் மைனஸ் 1 அப்படின்ற ஃபார்முலா இருக்கு. இதை யூஸ் பண்ணி இ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பி ஸ்கொயர் வந்து 144 ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் 25 இன்டூ இ ஸ்கொயர் மைனஸ் 1. 144/25 ஈக்குவல் டு இ ஸ்கொயர் மைனஸ் 1. இந்த மைனஸ் 1 இந்த பக்கம் வந்துடும். ஸோ இப்போ 1 + 144/25 ஈக்குவல் டு இ ஸ்கொயர். எல்சிஎம் எடுத்தால் 25 + 144 ஈக்குவல் டு இ ஸ்கொயர் அப்படின்னு வரும். ஸோ இதில் வந்து 169/25 தான் இ ஸ்கொயர். அப்போ இ வந்து ரூட் எடுக்கும்போது 13/5 அப்படின்னு வரும். ஸோ நம்ம வந்து ஏஇயோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏ வந்து 5, இது 13/5, 5 கட் ஆன பிறகு இது 13 வரும். இதுவே ஏ பை இ அப்படின்னு பார்த்தோன்னா 5/13/5, இந்த 5 மேலே வந்துடும். ஸோ 25/13. இப்போ எல்லாத்தையும் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது நமக்கு இந்த தேவையான ஆன்சர் எல்லாமே கிடச்சிடும். ஏன்னா நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சோம், ஏஇ ஏ பை எல்லாமே. ஸோ மறுபடியும் எல்லாத்தையும் ரீரைட் பண்ணலாம். ஸோ சென்டர் 0,0, ஃபோகை பிளஸ் ஆர் மைனஸ் ae,0 இல்லையா, நம்ம ஏஇ வந்து இங்கே போட்டிருக்கோம் 13. ஸோ பிளஸ் ஆர் மைனஸ் 13,0. வெர்டிசஸ் பிளஸ் ஆர் மைனஸ் ae,0. ஸோ பிளஸ் ஆர் மைனஸ் 5,0. அடுத்தது ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ், x இஸ் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ விச் இஸ் 25/13. ஃபோர்த் சப்டிவிஷன், இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் ஏ அது வந்து -1/9 அப்படின்றது, பி வந்து 0 ஏன்னா எக்ஸ் ஒய் டேர்ம் கிடையாது, சி வந்து ஒய் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் 1/16. இப்போ நம்ம இந்த கண்டிஷனில் யூஸ் பண்ண போகிறோம். பி ஸ்கொயர் மைனஸ் 4ac, இது சப்ஸ்டிடியூட் பண்ணால் 0 - 4 இன்ட்டு -1/9 இன்ட்டு 1/16, ரெண்டு மைனஸ் இருக்கு, இப்போ ப்ளஸ் ஆகிடு வந்து கிரேட்டர் தேன் 0 ஆகிடும். தேர்ஃபோர் இட் இஸ் ஹைப்பர்போலா. இப்போ ஹைப்பர்போலாவோட ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் எழுதணும். பட் இதில் வந்து நமக்கு ஒய் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, அது கீழே தான் நம்ம ஏ ஸ்கொயர் எடுத்துக்கணும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை பி ஸ்கொயர். இது வந்து ஜென்ரல் ஃபார்ம். இதோட சென்டர் 0,0, இதோட ஃபோகை 0, ± ஏஇ, இதோட வெர்டிசஸ் 0, ± ஏ, ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிசஸ் இது வந்து y equal to வரணும், ஏன்னா அதர் ஃபார்ம் இல்லையா. ஸோ y இஸ் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ. இப்போ பை கம்பேரிசன் ஒய் ஸ்கொயர் பை ஏ ஸ்கொயர், அப்போ இது வந்து ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயர் 16, பி ஸ்கொயர் 9, ஏ ஸ்கொயர் 16, பி ஸ்கொயர் 9. பி ஸ்கொயரோட ஃபார்முலா வச்சு ஈ கண்டுபிடிக்கணும், அதாவது பி ஸ்கொயர் ஈக்குவல் ஏ ஸ்கொயர் இன்டு இ ஸ்கொயர் மைனஸ் 1. இது எடுத்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். 9 ஈக்குவல் டு 16 இன்டு இ ஸ்கொயர் மைனஸ் 1. 9/16 இஸ் ஈக்குவல் டு இ ஸ்கொயர் மைனஸ் 1. இந்த 1 + 9/16 இஸ் ஈக்குவல் டு இ ஸ்கொயர். எல்சிஎம் எடுத்த பிறகு 16 + 9 அப்படின்னு வரும். அப்போ டோட்டலாக இ ஸ்கொயர் அப்படின்றது 25/16, இ வந்து 5/4. இப்போ ஏஇ கண்டுபிடிக்கணும்,
ஏஇ வந்து ஏ வந்து 4 இ வந்து 5 பை 4 கேன்சல் ஆன பிறகு நமக்கு ஏஇ ஓட வேல்யூ 5 னு வரும் இதே மாதிரி ஏ பை இ அப்படினு வரும்போது 4 பை 5 பை 4 இதுக்கு மேல வந்துருச்சு அப்படினா 16 பை 5 இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ண போறோம் சோ சென்டர் வந்து 0,0 ஃபோகை வந்து 0, பிளஸ் ஆர் மைனஸ் ஏஇன்னு போட்டிருந்தோம் ஏஇ வந்து 5 னு கண்டுபிடிச்சாச்சு அதே மாதிரி வெர்டிசஸ் வெர்டிசஸ் வந்து 0, பிளஸ் ஆர் மைனஸ் ஏ ஏவோட வேல்யூ 4 அதே மாதிரி ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ் இது வந்து ஒய் ஈக்குவல் டு பிளஸ் ஆர் மைனஸ் ஏ பை இ 16 பை 5